யோகம். கர்ம யோகத்துல 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகம். ஆனா நாம இப்ப பாக்குறது கர்ம யோகத்துல ஒரு முக்கியமான இடத்துல நாம வந்திருக்கிறோம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சைலண்ட் யோகம் சொல்லலாம். சைலண்ட் யோகம்னு நாம என்ன மாதிரி செயல்படணும் அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகா இந்த பதம் மூலியமா நம்ம விரிவாக்குறார். நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்துல கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல எப்படி செயல்படணுன்றது இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா விரிவா கொடுக்குறார். முதல் அத்தியாயத்தை நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை என்னும் போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து இந்த உடல் சார்ந்து, இந்த புத்தி சார்ந்து, இந்த மனது சார்ந்து, சமுதாயத்தை சார்ந்து, மக்களை சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லைங்களா? அதனால நம்ம வந்து பந்தப்படுறோம். தப்பு இல்லை, பந்தப்படுறோம். ஆனா அது பற்றற்ற தன்மையை நம்ம செயல்பட்டு பக்தி யோகம் பண்ணும்போது நமக்கு அந்த பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படுவோம் இல்லைங்களா? அது அந்த இடத்துல முதல் அத்தியாயத்துல அர்ஜுன வந்து கொஞ்சம் பற்று அதிகமாயிடுச்சு அவருக்கு. பற்று அதிகமானதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து அவருடைய 5 விதமான இயலாமை நமக்கு சொல்லி கொடுக்குறார். அதுல ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அந்த 5 விதமான செயல்பாடு தப்பு இல்ல. நம்ம எல்லாருமே அப்படிதான். நம்ம குடும்பத்துல இருக்கும் எல்லாருக்குமே அப்படிதான். நம்ம வீட்டுல குடும்பத்திலயும் சரி, சமுதாயத்திலயும் சரி, எல்லா இடத்துலயும் நாம பற்றோடு தான் இருப்போம். அது நம்மளுடைய சுபாவம். இந்த உடல் சார்ந்த செயல் அது இல்லைங்களா? ஆனா அதே 2வது அத்தியாயத்துல பகவான் என்ன பண்றார்? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தத்துவத்தை விளக்குறார். 3 விதமான தத்துவம் முக்கியமா சொல்றார். அதுல வந்து ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறார். 10ல இருந்து 30வது பதம் வரைக்கும் படிச்சோம் இல்லைங்களா? அது ரொம்ப அழகா தத்துவத்தை பத்தி சொன்னார். அதே மாதிரி வர்ணாச தர்மத்தையும் பத்தி படிச்சு சொன்னாரு. ஆனா இந்த அத்தியாயத்துல வர்ணாச தர்மத்தை எப்படி செயல்படும் சொல்றாரு இந்த அத்தியாயத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாங்கிய தத்துவத்தையும் நமக்கு விளக்கி கொடுத்தார். கபில முனி எப்படியே தேவஸ்விக்கு எப்படி நம்ம பகவான் வந்து உபதேசம் பண்ணாரோ அதை வந்து ரொம்ப அழகா நாம அந்த அத்தியாயத்துல விரிவா படிச்சோம் சரிங்களா? இந்த இடத்துல வந்து இது எப்படி செயல்படணும், தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட்ல பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம். தத்துவத்தை கொடுத்து நம்மள வந்து இப்படிதான் நீ செயல் பண்ணணும்டா, இப்படிதான் இருக்கணும்டான்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு உபதேசம் பண்றார் 2வது அத்தியாயம். 3வது அத்தியாயத்தை பாத்தீங்கன்னா அது உன் செயல்ல எப்படி செயல்படுத்தணும், தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்ட எப்படி நீ செயல்படணும்ன்றதான் இந்த கர்மயோகத்தை சொல்லி கொடுக்க போறார். அதே 4வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்க போறார். செயல் முதல் தத்துவம், 2வது செயல், 3வது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கிறார். அதே 5ல பாத்தீங்கன்னா பக்தி கொடுக்கிறார். ஞானம் தெரிஞ்சிடுச்சு இல்லைங்களா? நம்ம எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சிடுச்சு, தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், செயல்பட தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கிறார் 4ல. 5ல வரும்போது பார்த்தா பக்தியை கொடுக்கிறார். எல்லாமே சேர்ந்து 2, 3, 4, 5 இந்த 4 அத்தியாயத்தையும் சேர்த்து நமக்கு என்ன பாரு அஷ்டாங்க யோகத்தை கொடுக்கிறார். 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்றத முழுமையா அது ராஜயோகத்தை சேர்த்து கொடுக்கிறார். இந்த 6 அத்தியாயமும் கர்ம யோகத்துல முக்கியமான. அதுக்கப்புறம் 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பார்க்க போறோம் பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமான அத்தியாயம். அது பக்தி யோகம். 7ல இருந்து 12வது பதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய விஷயங்கள் அர்ஜுனன் கேள்வியா கேட்பான் பகவான் கிட்ட. நமக்கு வர கேள்விதான் எல்லாமே, நமக்குள்ள வர கேள்விதான். அந்த கேள்வி அர்ஜுன வாயால நம்ம கேட்கிறோம், அவ்வளவுதான். அவர் நம்ம தான் கேள்வி கேட்கிறோம் பகவான் கிட்ட. அர்ஜுனன் நமக்கு சார்பா கேட்டு இருக்கார். அது நமக்கு அது கொடுக்குற பகவான் கொடுக்குற ஞானம் எல்லாம் அர்ஜுனன் கிடையாது, இதெல்லாம் நமக்கு தான். அதை நம்ம தான் உள்வாங்கி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? பக்தியை கொடுக்குறார். அதே 13ல இருந்து பாத்தீங்கன்னா 18வது பரம் வரைக்கும் ஞான யோகத்தை கொடுக்குறார். ஞான யோகத்துல பாருங்க ரொம்ப அற்புதமா இருக்கும் ஞான யோகம். கர்மயோகம் ஞான யோகத்துக்கு 2த்துக்கும் நடுவுல வச்சிருக்கிறார். 7ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பக்தி எப்படி ஆத்ம ரூபத்துல வச்சிருக்கிறார். அப்போ உடல் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்மா, நம்ம உடல் வந்து கர்மா பௌதிகத்துல இருக்கு. உடல் உள்ளுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா ஆத்மா, அதுதான் ரொம்ப அழகா உள்ளுக்குள்ள வச்சிருக்கார் பகவான். நடுவுல வச்சு கொண்டு வச்சிருக்கார். கூட யார் இருக்கார்? பரமாத்மாவும் கூட இருக்கிறார். அந்த அந்த ஆத்ம ரூபத்துல நம்ம உணர்ந்து செயல்படணும். அது இந்த கர்ம யோகத்துல எப்படி செயல்படணுன்றது பகவான் ரொம்ப அற்புதமா கொடுக்க போறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுகிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்ய ஆனந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரே. சரி, இப்ப நாம 2வது அத்தியாயத்துல என்னெல்லாம் படிச்சோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். ஓகேங்களா? இரக்கம், அதாவது முதல் அத்தியாயத்தோட
அந்த 5 விதமான குண அதிசயம் பார்த்தோம் அர்ஜுனோடது. நமக்கு அப்படித்தானே இல்லைங்களா? குடும்பத்துல நாம வந்து அண்ணன் அடிக்க முடியுமா, அப்பாவை அடிக்க முடியுமா, சித்தப்பா அடிக்க முடியுமா, தாத்தாவை அடிக்க முடியுமா, கொல்ல முடியுமா? ஆனா அர்ஜுனனுக்கு அந்த செயல் வந்துச்சு. தன்னுடைய தாத்தா இருக்கிறார், தன்னுடைய குரு இருக்கிறார், தன்னுடைய மாமனார் இருக்கார், மாமா இருக்கார், மாமா சல்லியன் இருக்கான், எல்லாருமே எதிர்த்தாப்புல இருக்கிறான். எப்படி சண்டை போட முடியும் அவனால? நமக்கும் அதே நேரம் தான் வரும் இல்லைங்களா? அதுதான் இந்த இடத்துல வந்து 5 விதமான இரக்க குணம். அது என்ன சொல்றார்? இரக்க குணத்துல 1ல இருந்து 28வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இரக்கத்தை பத்தி. ஆனா அதே வந்து அது பகவான் என்ன பண்றார் 2வது அத்தியாயத்துல 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் ஆத்ம தத்துவத்தை விளக்கினார். நான் உடல் அல்ல. அந்த சாராம்சம் மூலியமாக நம்ம ரொம்ப அழகா நாம புடிச்சோம். ஆத்ம தத்துவத்தை விரிச்சா இது பண்ணிட்டோம் இல்லைங்களா? சரி. இப்ப நாம உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். இப்ப நான் உடல் அல்ல அந்த சாராம்சம் ஓரளவு நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதே மாதிரி 11ல இருந்து 30 வரைக்கும் ஆத்ம தத்துவத்தை விளக்கினார். நீங்க என்ன ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க? யாராவது விளக்க முடியுமா? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களோட புரிதல் எப்படின்னு பார்க்கலாம் கேட்கிறேன். ஏன்னா இதை புரிஞ்சாதான் 3வது அத்தியாயத்துல போகும்போது செயல்படுறது எப்படி நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் நம்ம திருப்பி நம்ம இது பண்ணலாம். யாராவது புரிஞ்சிருக்கிற ஆளுக்கு நீங்க சொன்னா போதும். யாராவது பிரபு ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆத்மா நித்தியமானது, அழிவற்றது. உடல் எப்படி இளமை முதுமை அப்படின்னு உடலுக்கு மாற்றம் ஏற்படும் போது, அது மாதிரி முதுமைக்கு அப்புறம் மரணத்துக்கு பிறகு வேறொரு உடலை அடைகிறது ஆத்மா. ஆத்மா நித்தியமானது. அது அந்த கர்ம விளைவுகளின் காரணமாக வேறொரு உடலை ஏற்கிறது. இந்த உடலை விட்டு பிரியும் போது சூக்ஷ்ம உடலோடு செல்கிறது. அதன் அடிப்படையில அதுக்கு வேறொரு உடல் கிடைக்கிது பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் பிரபு. ஹரிபோல் ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம ஆத்மா வந்து உடம்ப விட்டு சட்டை கலத்தி கூடு மாறுற மாதிரி மறுபிறவி எடுத்து போகுது. அது செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப மறுபிறவி அது எடுக்குது. அப்படி இல்லைன்னா வைகுண்டத்து போயாச்சுன்னா மறுபிறவி அந்த ஆத்மா கிடையாது, இறைவனோட கலந்துரும். அதே போல் இப்ப நல்லா அழகா புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 2 பிரபு ரொம்ப அழகா சொன்னாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் பிரபு வந்து அது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆத்மா சூட்சம உடலோட போகும்போது இன்னொரு உடலுக்கு தேடி போகுது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்றும் முடிவுரை கொடுக்கல. ஆனா இந்த பிரபு என்ன சொன்னார், 2வது பிரபு என்ன சொன்னார்னா, அது அதாவது பக்தியை முழுமையா நம்ம கொடுக்கும் போது நம்ம வந்து பகவான் லோகத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா? ஒரு விளக்கம் கொடுக்கல. ஆனா பகவான் லோகத்துக்கு போக முடியும்ன்றத கொடுக்குறாரு இல்லைங்களா? சரி, அது எப்படி கொடுக்க முடியும், அது எப்படி பகவான் லோகத்துக்கு போக முடியும் அப்படின்றத முக்கியமான சாராம்சமா நம்ம அது யாராவது சொல்ல முடியுமா? பகவானுக்கு பக்தி கொடுக்கறதுலயே லயத்து நம்ம இருந்தோம் அப்படின்னா வேற எந்த ஒரு அடுத்த புது கர்மாக்கள் எதுவும் நம்ம கிரியேட் பண்ண மாட்டோம். சோ பழைய கர்மா கூட நம்மளுக்கு கரையறதுனால நம்ம வைகுண்டம் போறதுக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியா நம்மளே தயார் பண்ணிக்க முடியும். அதுதான் பகவான் சொல்றாரு. ஹரிபோல் பிரபு. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். இப்போ முக்கியமான சாராம்சம் என்ன, பகவானுக்கு பக்தி முழுமையான பக்தி கொடுக்கும் போது அப்ப நம்ம பழைய கர்மா எல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கரையும் போது பாத்தீங்கன்னா நம்ம எல்லா பாவ கர்மா எல்லாமே போவோம். ஏன்னா நம்ம பாவம் செய்யறதா இந்த லோகத்துக்கே வந்திருக்கிறோம். பாவம் செஞ்சதுனால்தான் இந்த லோகத்துக்கே வரும். பாவம் செய்யணும் நம்ம இந்த லோகத்துக்கு வரப்போறது கிடையாது இல்லைங்களா? யாரும் உத்தமம் கிடையாது, அதி உத்தமம் யாருமே கிடையாது. நாம செயலால தான் உத்தமம் ஆக முடியும், நம்ம வாக்கால தான் உத்தமம் ஆக முடியும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிறவில நம்ம ஏற்கனவே பண்ண பாவம், இப்ப செஞ்ச பாவம் இதெல்லாம் கரையணும்னா பகவானுக்கு ஹரிபக்தியோட நம்ம செயல்படும் போது அப்போ இந்த சூட்சும உடல் அழிஞ்சிடும். நம்ம கிட்ட சூதல உடல் இருக்கு இல்லையா? பஞ்சபூதங்களான 5 உடல் சூதல உடல். சூட்சும உடல் நம்ம கண்ணுக்கு தெரியாது, பொய் அகங்காரம் மனம் புத்தி. இந்த உடலையும் அழிக்கணும்னா இந்த உடலை அழிச்சாதான், இந்த உடல் வந்து ஆத்மா வெளியே போகுதுன்னா இந்த பூலோகத்துல அழிஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா. அது பூமாதேவிக்கோ அக்னி பகவானுக்கோ இல்ல கங்கைக்கோ விட்டுருவாங்க, இந்த உடல் போயிடும். அது அவ்வளவுதான். ஆனா கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் இருக்குல்ல, அதை அழிக்கணுமே. அதை நாம தான் அழிச்சாகும். அது பகவான் அழிக்க மாட்டார், அப்பா அம்மா அழிக்க மாட்டாங்க. நாம செயலால, நம்மளுடைய செயலால தான் அந்த உடலை அழிக்க முடியும். வேற யாராலையும் அழிக்க, பகவான் நினைச்சோட அழிக்க முடியாது. பகவான் நினைச்சேன்னா எப்படின்னா நீ செயல்படணும்.
உங்கள் செயலால தான் பகவான் அதுக்கு நமக்கு அதுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா, ஒரு அத்தியாயமும் உன் செயலால தீர்மானி. நீ தான் தீர்மானிக்கணும். நான் தீர்மானிக்க வேதங்கள் மூலியமா உனக்கு கொடுத்துட்டேன். நீங்க தான் செயல்படணும். இது அம்மாவோ அப்பாவோ பூர்வ ஜென்ம புண்ணியமோ அதெல்லாம் கிடையாது. நாம செயல்பட்டாதான் அந்த அந்த சூட்சம உடலை அழிக்க முடியும். அது பகவானுக்கு கலப்படமற்ற பக்தியை கொடுக்கணும், அனனிய பக்தி கொடுக்கணும். நான் போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சேன், அதனால பிராமணனா பிறந்துட்டேன். போன ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணேன், நான் இப்ப சத்திரியனா பிறந்திருக்கேன். போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ண ஏதாவது ஒரு வர்ணத்துல பிறந்துட்டேன்னா அது புண்ணியம் கிடையாது. அது போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம். ஆனா அந்த புண்ணியத்தை அப்படியே விட்டா நாம தவறு செஞ்சாலும் திரும்பவும் நாம இங்க வந்திருக்கிறோம். அப்போ திரும்பவும் அந்த தவறு செய்யக்கூடாது. அப்போ அந்த சூட்சம உடலை அழிக்கணும்னா, நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா, பகவானுடைய அம்சம், நான் பகவானுடைய நிழல், நான் பகவானுடைய பிம்பம், நான் அவர் சொல்படி கேட்கிறேன், வேத சாஸ்திரங்க நான் ஃபாலோ பண்றேன். அந்த நிலையில வரணும். அப்ப நாம யாரு? நம்ம எல்லாமே ஆத்மா. இந்த உடல் அழியக்கூடிய உடல், இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னா ஆத்ம தத்துவத்தை பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அப்ப அந்த சூட்சம உடலை அழிக்கணும். சூட்சம உடலை அழிக்கணும்னா எப்படி இருக்கணும்? ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். நமக்கு வாய்க்கு வந்தபடிலாம் சொல்லலாம். நாராயணா, கோபாலா, நந்தகோபாலா, ஏதாவது பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. உட்காந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் ஓடினாலும் அதான ஆத்ம தத்துவம் இல்லைங்களா? அப்ப சூட்சம உடலை முக்கியமா அழிக்கணும். அதுக்கு நாம ஹரிபக்தியோட செயல்படணும். அதுதான் இங்க அர்ஜுனுக்கு ரொம்ப அழகா சொல்றாரு. ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கடா அர்ஜுனா. புரிஞ்சாதான்டா நீ எழுத்தா பிரகனை யார பாக்குற? தாத்தாவா பாக்குற? தாத்தா இல்லது, அது ஆத்மா. அந்த ஆத்மா உடலோட இருக்கிற வரைக்கும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. நீ தாத்தான்னு சொல்றிய, பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த பாவத்தை செய்யறதுக்கு காரணம் நீயும் தான். நீ ஒரு சத்திரியன், உன் கடமை நீ செய்யாம இருக்கனால அந்த ஆத்மா பாவம் செஞ்சு உன் கைப்பட அது சாக வேண்டிய பொருள் அது. ஆனா நீ அதை இன்னும் அது உயிர் வாட வச்சுட்டு இருக்க, இன்னும் பாவத்தை உண்டு பண்ணிட்டே இருக்க. எழுந்து போர் பண்றா அப்படின்ற இல்லைங்களா? பாவத்தை செய்யறோம் கூட, பாவத்தை தூண்டி அவனை செய்யக்கூடிய செயலை பண்ண வைக்கிறான் பாத்தீங்களா, அவனும் சரிபாதி பாவம் வரும். இதெல்லாம் இன்னும் விரிவா படிப்போம் இல்லைங்களா? அப்ப நான் உடல் அல்ல அப்படின்ற சார்ந்தது 11 30 பதம் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அது இரக்கத்தை பத்தி சொன்னதுனால இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்பமை, எனக்கு போர்ல பண்றதுக்கு இன்பமே இல்லைன்னு முதல் அத்தியாயத்துல சொன்னான். அதுக்கு பகவான் என்ன பண்ணார்? 31 23 சொர்க்கம் அல்லது ராஜ்யண்டா உனக்கு எதுல இன்பம்? நீ இன்பத்தை அனுபவத்துக்கு வந்திருக்கிற, நீ கிடையவே கிடையாது. உன் லோகம் எது? உன் சொந்த வீடு எது? பகவானுடைய வைகுந்தம் தானே. என் லோகம் தான்டா உனக்கு வைகுந்தம். அங்கதான் நீ வரணும். நீ அதுக்காக நீ இங்க வந்து என்னத்தை இன்பத்தை அனுபவிக்க போற? எவ்வளவு நாள் அனுபவிப்ப? இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இல்லைங்களா, அந்த உடலோட இருக்கிற வரைக்கும் எவ்வளவு நாளைக்கு அனுபவிக்கணும்? இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நீ உன்னுடைய கடமைய, உன் வர்ணாச தர்மத்தை புரிஞ்சுக்கிட்டு உன் கடமையை நீ செஞ்சினா உனக்கு சொர்க்கம், இல்லைன்னா ராஜ்யம். ரொம்ப அழகா சொல்றாரு. பாவ செயலை பத்தி சொல்றாரு. போன ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பாவ செயலை பத்தி சொன்னா இல்லையா அர்ஜுனன்? அதுக்கு 33 38 53 திருமுனி மூலியமா சொல்றாரு. பக்தி செயல்பாடு பாவமே இல்லைன்றார். ஒரு காரியம் நாம செய்யறோம்னா அதே பகவானுடைய வேத சாஸ்திர பிரகாரம் பண்ணும்போது அது பாவமே கிடையாது. வேத சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டதை நீ செயல்படணும். கண்மூடித்தனமா செயல்படலாம் வேத சாஸ்திரம் சொல்படி. இல்லப்பா, என்னுடைய தர்மம் இதுதான், நான் பகவானுடைய பக்தன், பகவானுடைய ஆத்மா, பகவானுடைய அம்சம் நான். அதனால சாஸ்திரம் என்ன சொல்லுதோ, சம்பிரதாயம் என்ன சொல்லுதோ அதுதான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்போது அதுல பாவமே வராது. பாவமே இல்லைன்றாரு. அப்படி உன் கடமையை நீ செய்யும் போது நீ ஒருத்தனை கொல்றனா கூட உன் கடமை தான் நீ செய்யற. ஆனா அந்த பாவம் உன்ன வராதுரா, என்னதான்டா செய்யறோம், நீ கவலைப்படாதா, எழுந்து போர் பண்றா அப்படின்றாரு. பாவ செயலை பத்தி அப்படி சொன்னான் முதல் அத்தியாயத்துல. அதுக்கு பகவான் 33 38 53 ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும்னு சொல்றான். அதுக்கு 45 46 அதை இந்த அத்தியாயத்திலையும் 3வது அத்தியாயத்திலும் நம்ம படிக்க போறோம். 24வது பதத்துல இன்னைக்குள்ள அத்தியாயத்துல பார்க்க போறோம். 45 42 வர்ணாச சக்கரத்தை தடுக்க முன்மாதிரியாக இருங்கன்றார். இப்ப இதுல 24வது பதம் என்ன சொல்றாருன்னா, யாக சக்கரம். நமக்கு ஒரு யாகம் இருக்கு. என்ன மாதிரி யாகம்? நம்ம என்ன வர்ணம் செய்யறோமோ, என்ன செயல்படுறோமோ அதுதான் நம்ம வர்ணம். நம்ம பிறப்பால ஏதோ பிறந்துட்டோம். சண்டால குளத்துல பிறந்திருப்போம், சத்திரிய குளத்துல பிறந்திருப்போம், ஏதோ ஒரு குளத்துல பிறந்திருப்போம், தப்பு இல்லை. அது புண்ணியம். பாவ புண்ணியம் ஏதாமே நம்ம உடல் கிடைக்குது, அந்த குளத்துல நம்ம பிறக்கிறோம். அது முக்கியம் அல்ல. அது யாருமே அதை எடுக்க கூடாது. நாம இப்ப என்ன செஞ்சோம் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதுதான் அந்த வர்ணாச சக்கரத்தை தடுக்க முன்மாதிரியாக இருங்கன்ற. இதான் பகவத்கீதை சொல்லுது.
நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாருமே கிடையாதுன்றார் பகவான், இல்லைங்களா? இதை பத்தி இன்னும் இந்த அத்தியாயத்தை 24வது பாத்துல விரிவா படிக்க போறோம். இரு மனம் பத்தி சொல்றாரு. இரு மனம்னா டபுள் மைண்டு. டபுள் மைண்ட்ல இருக்கிறோம், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நின்று இருப்பான். அர்ஜுனன் என்ன பண்றான், முதல் அத்தியாயத்துல எல்லா சேனையும் இந்த சைடு 7 அந்த சைடு 12 சேனையை வர வச்சுட்டான். எல்லா சேனையும் வந்து நிக்குது. நடுவில் தேரை கொண்டு போய் கிருஷ்ணகிட்ட சொல்றான், போய் நின்று பாக்குறான், பார்த்து சொல்றான், என்னால போர் பண்ண முடியாது போடா அப்படின்றான். எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? டபுள் மைண்ட்ல தானே இருக்கான் அப்போ அவன். அதுக்கு என்ன சொல்றாரு, உறுதியோடு ஆண்டவனுக்கு சேவை செய், உனக்காக செய்யாதா, எனக்காக செய்தான், உன் கடமையை நீ செய்தான்ற. கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பெற்றுட்டு நான் வளர்க்க மாட்டேன், நான் சன்னியாசியா போவேன்னா அதை விட பெரிய பாவம் எதுவுமே இல்லையே, இல்லைங்களா? பெரிய பாவம் இல்லையா அது? அந்த பிள்ளைகளை நல்வழியில கொண்டும் போகணும். அதுக்கு அதோட காலை நிக்க வைக்கணும். அதோட காலை நிக்க வச்சு தன் தாயின் தகப்பனாரையும் காப்பாத்துற சக்தி வந்த பிறகு அதுக்கப்புறம் தீட்சை வாங்கி எங்கேயே கிளம்பி ஓடிப்போ, நீ பகவான்கிட்ட போ, பிரச்சனையே இல்லை. பகவானே அதான் சொல்றாரு வேதத்துல, இல்லைங்களா? முக்தி கிடைக்கணும்னா நீ என்ன பண்ணணும், உன் கடமையை நீ செய். மனைவிக்கு செய்யற கடமை, கணவனுக்கு செய்யற கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை, சமுதாயத்துக்கு செய்யற கடமை, எனக்கு செய்யற கடமைடான்ற. அப்போ அந்த கடமையை நீ கரெக்டான, அதுதான் தர்மன்றார். அதுதான் ஆண்டவனுக்கு சேவை செய்கின்ற, உறுதியோட செய். நீ எழுந்து போர் பண்ணு, அதான் உன்னுடைய கடமை. அதை விட்டு நான் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னா தப்பு, இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா நாமும் 2வது அத்தியாயத்துல படிச்சோம், இல்லைங்களா? இப்போ 3வது அத்தியாயம், இப்ப எப்படி செயல் பண்ணணும்னு சொல்ல போறார். தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் ரொம்ப அழகா கொடுத்தார் 2வது அத்தியாயத்துல. இன்றைக்கு 3வது அத்தியாயத்துல துரத்தல் அல்லது செயல் ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஏகம் பதா அப்படின்னா 2 விதமான துரத்தல். அர்ஜுனன் கேட்கிற கேள்வி அது. 2 விதமான துறவு இருக்கு. ஒருத்தன் சன்னியாசி என்ன பண்றான், பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறான், அதுக்கப்புறம் காட்டுலயோ ஒரு ஆள்கிட்ட தீட்சா வாங்கிட்டு, ஒரு குரு கிட்ட குருகிட்ட போய் தீட்சா வாங்கிக்கிறான். தீட்சா வாங்கிட்டு அப்படியே எங்கேயோ போய் எங்கேயோ காட்டுலயோ ஒரு நதிக்கரையிலையோ எங்கேயோ ஒரு புண்ணிய ஸ்தலத்துல போய் உட்காந்துட்டு பகவான் ஹரிநாம சொல்லுகிறான். அது ஒரு துறவு தான், அது ஒரு துறவு தான், உண்மையான துறவு தான், அதுவும் துறவு தான், அது முக்தி கிடைக்கும். ஆனா நாம அடையிறோம் பத்தியா, நாம செய்யற துறவு இருக்கு பார்த்தீங்களா, அதை விட மேல்றான்ற பகவான் சொல்றது. ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளை அழகா பெற்றுக்கிட்டு அதுங்களை நல்லபடியா வளர்த்து அதுங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அது காலில் நிக்க வச்சு அதுக்கு ஒரு புண்ணிய ஒரு செயல்பாடு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படுறோம். 50 வயசுக்கு அப்புறம் வர்ணாச தர்மம் மூலியமா நம்ம செயல்படுறோம் பாத்தீங்களா, அதுதான்டா உண்மையான துறவுன்றார் பகவான். அதுதான் உண்மையான துறவு. அவன் போறான், எனக்கு அப்பா அம்மா வேணாம், சமுதாயம் வேணாம், எது வேணாம், பகவான் தான் வேணும்னு சொல்றான், அது ஒரு முக்தி. ஆனா குடும்பத்தோட இருந்து பகவானுக்கு பக்தி செஞ்சு பற்றற்ற தன்மையை செஞ்சு 50 வயசுக்கு அப்புறமா அவன் சனியா இது எடுக்கலாம் பாருங்க, வனவாச வாழ்க்கை வாழறான் பாருங்க, அதுதான் உண்மையான துறவுன்ற. பற்றற்ற தன்மையா எவன் ஒருத்தவன் கிரகஸ்தனா இருந்து செயல்படுறானோ அதுதான் உண்மையான துறவு. ஏகம் பதா அப்படின்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு துறத்தை பத்தி அல்லது செயல் அப்படின்னா. அப்போ 3வதுல 9ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நிஷ்காம கர்ம யோகத்துல ஞான யோகத்துல எப்படி செயல்படுறதுன்னு சொல்றாரு. எப்படி செயல்படணும், நிஷ்காம கர்ம யோகத்துல செயல்படும் போது என்ன, பற்றற்ற தன்மையா செயல்படணும். ஞான யோகத்துல செயல்படும் போது பந்தப்படுவோம். ஞானம் நிறைய வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், நான் ஸ்ரீமத் பாகவதம் படிச்சிருக்கேன், ஸ்ரீமத் பகவத்கீதை எல்லா கிளாஸ்லயும் அட்டன் பண்றேன், நான் கோயிலுக்கு போறேன், யாத்திரா போறேன், அங்க போறேன் இங்க போறேன் போது ஆட்டோமேட்டிக் காலை தூக்க ஆரம்பிச்சிருவோம். நான் தான் ஈகோ வந்துடும், ஆட்டோமேட்டிக் வந்துடும் அது. ஏன்னா ஞானத்தால பந்தப்படும் போது அப்போ எப்படி இருக்கணும் பாருங்க. ஞானத்தால ஞான யோகத்துல கூட பாத்தீங்கன்னா பற்றற்ற தன்மையா இருக்கணும். பகவானுக்கு ஹரிபக்தியோட செயல்படணும். இந்த ஞானம் யாரால கொடுத்தது, பகவானோட அனுகிரகம் இல்லாம நான் கிடைக்காது. நான் வெறும் தூண்டுகோல் தான், ஆரம்பிக்கிறேன் அவள்தான். அதுக்கப்புறம் பகவான் என்னை தூக்கி எனக்கு கொடுக்குறாரு, தூக்கி அந்த சம்சார கடந்து என்னை இழுத்துன்னு போறாரு பகவான். அந்த கண்ணோட்டத்துல நம்ம படிக்கணும். தான் என்ற அகத்தையோட படிக்க கூடாது, இல்லைங்களா? ஒரு ஸ்லோகம் சொல்றோம்னு வச்சுக்கலாம், அந்த ஸ்லோகத்துக்கு உள்வாங்கி அர்த்தம் புரிஞ்சு நாம அதே அர்த்தத்துல சவுண்டா சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது பகவான் காதுல கேட்கும். ஏதோ நம்ம படிச்சோம் போனோம் தெரிஞ்சோம் அப்படின்னு படிக்க கூடாது. அது நம்ம உள்வாங்கி அழகா செய்யலாம். ஆனா படிக்க முடியலனாலும் நம்ம முயற்சி பண்றோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல பகவான் இருக்காரு. முயற்சி பண்ணும்போது இருப்பாரு. ஐயோ இவங்களை சொன்னா தப்பா நினைச்சு புரிஞ்சுப்பாங்களே, நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்றோமா, அதை பத்தி வருத்தமே படக்கூடாது. படிக்க ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு உள்வாங்கி நம்ம செயல்படும் போது தான் நம்ம இருக்கோம், இல்லைங்களா? அதுதான் குரு கர்மான்றது, நேரா குரு கர்மா அப்படின்னு சொல்லப்படுது, இல்லைங்களா? இப்ப 4வது, அதாவது 3வது என்ன பாத்தீங்கன்னா கர்மகாண்டம் கர்ம யோகா. அதுல 10ல இருந்து 16 படிக்க போறோம். இதுதான் பாத்தீங்கன்னா முக்கியமானது. தனி மனித ஒழுக்கத்தை பத்தி ரொம்ப அழகா இப்ப சொல்ல போறார். இதுல 17ல இருந்து 35வது எடுத்துக்காட்டு வழிநடத்துங்கள். நாம் எப்படி இருக்கணும் பாருங்க. குடும்பத்துக்கு நாம முதல்ல நாம முதல்ல நம்ம யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ரெண்டாவது தேதியில சொன்ன மாதிரி நாம யாருன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நாம சரியா ஆனாதான் குடும்பத்துக்கு நாம நல்வழி பண்ண முடியும். அதுக்கப்புறமா தான் சமுதாயம், அதுக்கப்புறமா தான் எல்லாமே. முதல்ல நாம சரி பண்ணிக்கணும். மத்தவங்க உபதேசம் பண்றோம்னா நாம கரெக்டா இருக்கணும். தனி மனித ஒழுக்கம் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒழுக்கத்தை எப்படி இப்ப நாம எப்படி இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிள்ளைகள், நம்ம பேர பிள்ளைகள் நம்மள வழி அது பார்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு குடும்பம், இப்ப நான் ஒரு தலைவனா இருக்கேன், குடும்பத்துக்கு ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லி பகவான் நாமத்தை நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணும்போது கீதையை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, உபநேஷம் எல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க நம்மளை பார்த்து என்ன பண்ணும், வழி நடத்த ஆரம்பிக்கும். அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். அந்த பிள்ளை வழி நடத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த குடும்பமே மேன்மை அடையும் இல்லையா? தனி மனித ஒழுக்கம் பாருங்க எங்க ஆரம்பிக்குது பாரு. நாம ஒழுக்கமா இருந்தாதான் நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து ஒழுக்கம் அடைய ஆரம்பிக்கும். அந்த ஒழுக்கம் அடையும் போது அவருடைய நண்பர் பக்கத்து வீட்டுக்காரங்க அவன் நம்மளை பார்த்து ஒழுக்கம் அடைய, அந்த தெருவே மேன்மை அடையும். தெருவு மேன்மை அடைஞ்சா என்ன ஆகும் பாருங்க, அந்த நகரமே மேன்மை அடையும். அது நகரம் மேன்மை அடைஞ்சுன்னா நாடு மேன்மை அடையும். நாடு மேடைஞ்சுன்னா உலகமே மேன்மை அடையும் இல்லைங்களா? அப்போ தனி மனித ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றவங்களை பத்தி நீ கவலையே படாதீங்க. மனைவியை பத்தியோ, கணவனை பத்தியோ, பிள்ளைகளை பத்தியோ, சமுதாயத்தை பத்தி யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க கரெக்டா இருக்கணும். தனி மனித ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு இருக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். 17-35 பகவான் சொல்றாரு. அதுதான் ஒரு அவதாரம் பகவானுக்கு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா ஒரு அவதாரத்தையும் நேர்த்தியா பண்ணுவார் பகவான். அவ்வளவு நேர்த்தியா பண்ணுவார், எடுத்து காட்டுறாரு இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல அழகா சாபம் விட்டு போயிடுறாங்க. அந்த அம்மா யாதவ குலமே அழிஞ்சு போண்டான்றாங்க. காந்தாரி ரொம்ப அழகா சாபம் விட்டுறாங்க அந்த அம்மா. அது பகவான் ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு நான் எப்படி இருக்கோம் அதே மாதிரி தான் நான் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அழகா அங்க விரிவுபடுத்துறாரு. அந்த மாதிரி வழி நடத்தணும். நம்ம அவரமா எப்படி ஒரு யோகமாயா சக்தியில எப்படி பகவான் அவதாரம் கொடுக்குறாரு, அந்த அவதாரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி நடத்துறோம் அது மாதிரி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மிகப்பெரிய எதிரி யாருன்னு 36-43. அதாவது மிகப்பெரிய எதிரி என்பது நமக்கு காமன் தான் மிகப்பெரிய எதிரி நமக்கு. அதை பத்தி ரொம்ப அழகா நம்ம இந்த அத்தியாயத்துல விரிவா நம்ம படிக்கும் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த பதம் நம்ம இந்த படத்துல உள்ள பாருங்க, இது ஒரு குதிரை வண்டி, ஒரு ரதம். இந்த ரதத்துல நாம உட்கார்ந்து டிராவல் பண்றோம். நாமன்னா யாரு? ஆத்மா. உடல் சொல்லக்கூடாது. நாமன்னா ஆத்மா தான். இந்த உடல் இதுதான் நம்ம உடல். இந்த குதிரை வண்டி தான் நம்ம உடல். இது இந்த உடலுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. அது மாதிரி இந்த குதிரை வண்டிக்குள்ளதான் ஆத்மா உட்கார்ந்து டிராவல் ஆகுது. இது எங்க போகணும்னு தீர்மானிக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த புலன்கள், இந்த கயிறு உள்ள மனம், காண்டீபம், அதாவது அந்த கடிவாளம், இது நுண்ணறிவு. இதை ஓட்டுற சாரதி யாரு? நுண்ணறிவு, மூளை. அப்போ பாத்தீங்கன்னா இந்த நுண்ணறிவு கரெக்டா இருந்தாதான் இந்த மனம் கரெக்டா இருக்கும். அந்த கரெக்டா அந்த குதிரையை கரெக்டா பிடிச்சி இழுத்துன்னு போகும் இல்லைங்களா? இந்த குதிரை சொல்றதே என்ன? புலன்கள். இந்த 5 விதமான புலன்கள், கண்ணு, மூக்கு, காது, கை, வாய். இது 5 விதமான புலன்கள் இருக்கு. இந்த 5 விதமான புலன்களையும் கண்ட்ரோல் பண்றது எதுன்னா மனம். மனதை கண்ட்ரோல் பண்றது எதுன்னா நுண்ணறிவு இல்லைங்களா? இந்த 4மே சொல்ல போனா இந்த 7மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8 அகங்காரம், அதை விட்டுருங்க. 8 பொய், அகங்காரம். இந்த இதுவே முக்கியமா நமக்கு இது எல்லாமே பௌதிகம் தான். இந்த பௌதிகம் கரெக்டா ஆன்மீகத்தை கொண்டு போகும். இந்த பௌதிகத்தை ஆன்மீகம். இப்ப கண்ணால பாக்குறது பகவானுடைய விக்கிரகம், பகவானுடைய ஸ்லோகம் படிக்கிறது, பகவானுடைய வசனம் படிக்கிறது, இதெல்லாம் விஷயங்கள் இந்த கண்ணை யூஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பாக்குறது, தேவையில்லாத விஷயங்கள்ல அது நம்ம டிவி சீரியல் பாக்குறது, சினிமா பாக்குறது, அதை பார்க்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இது கண்ணு. அதே மாதிரி மூக்கு, பகவானுடைய பிரசாதத்தை நம்ம கோவில்ல போனோம், பகவானோட பிரசாதம் கொடுப்பாங்க, பூ கொடுப்பாங்க. பூ கொடுத்தோம், நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து மாதாஜி எது தள்ள டொப்புன்னு தள்ள வச்சுப்பாங்க, பிரபுஜி எது 2 காதுல வச்சுப்பாங்க. இது பிரச்சனை இல்லை. தலையில வைக்கிறது, காதுல வைக்கிறது, பேக்ல வைக்கிறது, அது பிரச்சனை இல்லை. பகவானுடைய பிரசாதம் கொடுத்தோம்னா உடனே எடுத்து முகர்ந்து பார்க்கணும். பூ முகர்ந்து பார்க்கணும். ஏன்னா அந்த வாசனை தான் பகவானே இருக்கிறார். அந்த வாசனை நமக்கு வரணும். அதனால எப்பவுமே பூ கொடுத்தாலும் முகர்ந்து பார்த்துட்டு அப்ப தலையில வச்சுங்க, தப்பு இல்லை. மூக்குல தலையை வச்சுக்கிட்டு அப்புறம் பேக்ல வச்சுக்கிட்டு அப்படி வச்சுங்க. அந்த மூக்கு அதுக்குதான் முக்கியமா பகவானு தொடர்புபடுத்தணும் மூக்கை. அதே மாதிரி காது, பகவான் ஹரிநாமத்தை நாம சொல்றத ஹரிநாமத்தை காதால கேட்கணும். சில பேர் ஹரே கிருஷ்ணா அம்மா சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 அப்படியே முழுக்குள்ளேயே சொல்லிப்பாங்க. அது மாதிரி படிக்க கூடாது. 4 பேர் கேட்கிற மாதிரி படி. 4 பேர்ல ரொம்ப சவுண்டா செய்யறது இல்லை, நம்ம பேச நம்ம காதுக்குள்ள கேட்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பகவான் நாமத்தை காதால கேட்கணும்.
கை வந்து பகவானுடைய விக்கிரகத்தை தொட்டு அலங்காரம் பண்றதுக்கு, பகவானுக்கு பிரசாதம் பண்றதுக்கு. பகவான் அலங்கார பிரியர் பகவான். ரொம்ப அலங்கார பிரியர். கையில எப்ப பார்த்தாலும் நெயில் பாலிஷ் போட்டு இது அந்த கையில மருதாணி போட்டுட்டே இருப்பார். செவச்சேன்னு இருக்கணும் பகவான் கையில. டிசன்டேஷனா மருதாணி போட்டுப்பார். டிசன்டேஷனா பூ அலங்காரம் பண்ணுவார். அலங்கார பிரியர். ஒரு மாதாஜி நம்ம பகவானுக்கு அலங்காரம் பண்ண அவர் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இருப்பார் பகவான். அந்த மாதிரி பகவான் கிட்ட பிரேம பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த கை அதுக்கு யூஸ் பண்ணணும். வாய் பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்லணும். பகவானுடைய மகா பிரசாதத்தை உண்ணணும். 8 விதமான போகம் இருக்கு பகவானுக்கு வைக்கிறோம், நெய்வேத்தியம் பண்றோம். 8 விதமான போகம் பகவானுக்கு பண்றோம். அந்த 8 விதமான போகத்தை நம்ம வாயால குண்டணும் இல்லைங்களா? இந்த புலன்களை பகவானை தொடர்பு படுத்தணும். அப்போ மனம் என்ன பண்ணும்? அது சொல்படிதான் கேட்கும் மனம் இல்லைங்களா? அப்போ மனது புத்தி. இப்ப ரிட்டர்ன்ல வருவோம். அப்படி புத்தி வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் பாத்தீங்கன்னா, வேதங்களை படிக்கிறது, பகவானுடைய வேதங்களை படிக்கிறது, சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றது. நவவித பக்தியில எப்படி பிரகலாத மகாராஜா சொன்ன மாதிரி அந்த மாதிரி நவவித பக்தியை நம்ம கொடுக்கணும். இந்த புத்தியை அதுக்குதான் யூஸ் பண்ணணும். பௌதிகத்தை யூஸ் பண்ணணும் கண்டிப்பா வீழ்ச்சி அடைவோம் இல்லைங்களா? அப்ப ஆன்மீக தன்மையா இந்த பண்ணும்போது அந்த புத்தி வந்து ஆன்மீக தன்மையோட செயல்படும் போது அப்போ மனது என்ன ஆகும் தெரியுங்களா? வேற எங்கேயுமே போகாது. புத்தி சொல்றதுதான் மனது கேட்கும். மனது சொல்றதை இந்த புலன்களும் கேட்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம எங்க டிராவல் ஆகும் பாருங்க. இந்த உடல் எங்க போய் சேரும்? பகவான் கிட்ட தான் போய் சேரும். அப்போ இந்த ரதம் எங்க போய் சேரணும்? பகவானுடைய வைகுந்தம் போய் சேரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைய விஷயங்கள் படிக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு செயல்பட ஆரம்பிச்சணும். செயல் தான் இந்த புலன்கள். மனதையும் புத்தியும் நுண்ணறிவும் சேர்ந்து இதெல்லாம் செயல்படும் போது தான் நம்ம வந்து இந்த ஆத்மா பகவானுக்கு எப்படி சேருது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, முதல் பதம் ரொம்ப அழகா அர்ஜுனன் கேட்கிறான். என்ன மாதிரி கேட்கிறான் பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் சொல்றது பார்ப்போம். ஹரே படிக்கிறீங்களா? ध्यायसि चेत् कर्मणस्ते मथा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஜனார்தன் கூறினான், அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனி கொஞ்சம் மிஸ்டேக் அது வராது. கேசவனி, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போது தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? கேட்கிறான் பாருங்க அர்ஜுன். என்ன மாதிரி கேள்வி கேட்கிறான் பாருங்க. ஜனார்தனனி, கேசவனி, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்ததுன்றார். அப்போ பலநோக்கு செயல்னா இப்ப இந்த குதிரை வண்டியில பார்த்த உடனே இந்த பலநோக்கு செயல்கள் இந்த பஞ்சபூதங்கள் இந்த புலன்கள் மூலியமா நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா? அதை விட சிறந்தது எது? புத்தி தான். அப்புறம் எதுக்கு இந்த போர்ல சண்டை போட வைக்கிறேன்னு கேட்கிறான் அர்ஜுன். அவன் கேட்கிற விதம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அப்போ புலன்கள் உனக்கு அக்கறை இல்லை, புலன்களை நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எதுக்கு நான் புத்தி தான் சிறந்ததுன்னா அப்ப எதுக்கு எனக்கு போர்ல செயல்படுத்த வைக்கிறேன்னு கேட்கிறான். அப்போ இப்பவும் பாருங்க அவன் பௌதிகத்துல தான் இருக்கிறான். இந்த தாற்பயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் கேட்கிற விதம் வந்து கரெக்டான விதம் தான். ஆனா என்ன இருக்கான்னா அவன் கேட்கறது வந்து பௌதிகத்துல தான் கேள்வி கேட்கிறான். அதே வந்து அந்த புலனை பகவானுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களா, அந்த கேள்விக்கு இடமே இல்லை அங்க. அப்போ பகவானுக்கு யூஸ் பண்ணாருன்னா என்ன பண்ணுவான்? போர் பண்ணி தான் ஆகும். அவன் கடமையை அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான் இல்லைங்களா? அவன் கேட்கறது என்ன சொல்றாங்க? பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போது தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பகவான் அதுக்கு தொடர்ந்த மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கலாம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம 2வது பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. व्यामिश्रेणैव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं वद निश्चित्य येन श्रेयो अहम् आप्नुयाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. 2 வழிகளும் ஒன்று போல கூறும் உங்களுடைய அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு அவன் டவுட்டை இன்னும் கிளியர் பண்றான். எனக்கு கிளியரா சொல்லு கிருஷ்ணா, எனக்கு பதில் ஒழுங்கா சொல்லுன்றான். என்னன்னா 2 வழிகளும். இப்ப போன பதத்துல என்ன படிச்சோம் பாருங்க. அதாவது பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போது தங்கள் ஈடுபடுத்து ஏன் அப்படிங்கிறான். பலவந்தமா ஈடுபடுத்துனா அப்போ என்ன சொல்றோம்? பல நோக்கு செயல்கள் புத்தின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நிறைய ஞானம் படிப்போம்.
பலநோக்கு செயல்களும் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, தேவையில்லாத விஷயங்கள் செயல்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லைங்களா? அப்ப 2 வழியும் ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது அப்படின்றான். எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவாயாகன்றான். அதே நாம போன அத்தியாயத்துல 47வது பக்கத்துல என்ன படிச்சோம் பாருங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பகவான் சொன்னது இல்லைங்களா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யவே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களை உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு என்னை, அதாவது உன்னையே காரணம் ஒருபோதும் எண்ணாதே என்றார். கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே என்றார். இது போன அத்தியாயத்துல 47வது பக்கத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னா நீ என்ன செயல்படுற? பிராமணனா பிறந்த, சத்திரனா பிறந்த, சூத்திரா பிறந்த, வைசியனா பிறந்த, எப்படியா பிறந்துட்டு போ. ஆனா நீ என்ன செயல்பட்ட? உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? நீ என்ன செயல்பட்ட? அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி உன் கடமையை செஞ்சியா? அது செய்து மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப நீ சத்திரியனா பிறந்திருக்கன்ற, சத்திரியனா செயல்படுற. அப்ப சத்திரியனா பிறந்து சத்திரியனா செயல்படும் போது அப்ப நீ அந்த செயலை செய்யணும். அதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களுக்கு பலனை உனக்கு அதிகாரம் இல்லைன்றார். நீ அந்த செயல் செய், ஆனா அதுக்கு அதிகாரம் நீ கிடையாதுன்றார். பலனை எதிர்பார்க்க. நான் சொல்றேன், நான் போர் பண்ணா இறந்துட்டாங்கன்னா, அவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, இவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். அப்போ அது தாற்பயம் புரியாம தான் இப்ப திருப்பி கேள்வி கேட்டு இருக்கான் அர்ஜுனன். ஆனா செயல்களை பலனை உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டார். 247 சொல்லிட்டார். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையும் காரணம் ஒருபோதும் எண்ணாதே என்றார். உன் செயலை நீ செய்யும் போது, அதாவது உனக்கு ராஜ்யம் கிடைச்சுன்னா நீ நல்வழியில பண்ணி மக்களை காப்பாத்துன்றார். நீ இறந்துட்டீன்னா சொர்க்கம் போறன்ற. அப்போ உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அங்க இல்லைங்களா? அது நான் தான் செஞ்சு நீ ஏன் இது பண்ணிக்கிற? நீ செய்யல, நான் தான் உன்னை செய்ய வைக்கிறேன். எப்படி வேதங்கள் மூலியமா உன்னை செய்ய வைக்கிறேன். அப்ப வேதங்கள் மூலியமா நீ செய்யும் போது உனக்கு எங்க பாவம் வரப்போகுது? பாவம் வராதே, நீ ஏன் கவலைப்படுறன்ற. அது அவனுக்கு புரியல அர்ஜுனனுக்கு. திருப்பி அந்த கொஸ்டினா கேட்கறான். 2வது வாட்டி திருப்பி கொஸ்டினா கேட்கறான் இல்லைங்களா? அப்போ ஒருபோதும் என்னதுன்ற கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது. உன் கடமையை செய்கின்றார், செய்யாம இருக்காத. அது மேல் பற்றுதலும் கொள்ளாதேன்றார். அது மேல பற்றுதலும் கொள்ளாதுன்றார். இதுல பாத்தீங்கன்னா 6 சாராம்சம் பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. போன அத்தியாயத்தில் 47வது பக்கத்துல விரிவா கொடுத்தார். இப்ப அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா நாம நம்ம சில பிரபுபாதா நம்ம ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்போ ஒரு பாவம் புண்ணியம் ஏதோ ஒண்ணு செய்யறோம். ஒரு புண்ணியம் பண்றோம்னு வச்சுங்களேன், புண்ணியத்துக்கு வந்துருவோம். ஒரு அழகா ஒரு விதை வைக்கிறோம். அழகா ஒரு செடி வருது, செடி மரமாகுது. மரம் போனா நிறைய பூ பூக்குது, காய் காய்க்குது, கனி கொடுக்குது. ஒரு விதை தான் வச்சோம், ஒரு புண்ணியம் தான் பண்ணோம் இல்லைங்களா? இப்போ வாழ்நாள்ல ஒரு 10 நாளைக்கு ஒரு புண்ணிய காரியம் பண்ணிருக்கோம்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகும் பாருங்கன்னா, இப்போ பிரசன்ட் நமக்கு என்ன நடக்கும்? அந்த புண்ணியத்துக்கான பலன் அறுவடை பண்ணுவோம். அப்ப எதிர்காலம் எப்படி இருக்கும் பாருங்க. புண்ணியம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ பகவான் நம்ம கொடுத்த இந்த புண்ணிய காரியம் பகவான் கொடுத்துருக்காரு, இதையே அப்படியே செயல்படுவோம். இதுவே அப்போ நம்ம புத்தி மாறக்கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம உடல் மாத்தும் நம்மள. இன்னைக்கு நம்ம புண்ணிய காரியம் இப்போ போன ஜென்மத்துல பண்ண நம்ம பிராமணனா பிறந்துட்டேன். போன ஜென்மத்துல பண்ணதுனால ஒரு செல்வந்தர் வீட்டுல பிறந்துட்டேன். போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினால ஒரு மகான் குடும்பத்துல பிறந்துட்டேன். அப்போ குடும்பத்தை பிறந்தா மட்டும் கிடையாது, அந்த ஆணவம் வரக்கூடாது, அந்த தான் என்ற அகந்தை வரக்கூடாது. நான் செல்வந்தர் வீட்டுல பிறந்துட்டேன், ஒரு பிராமண குலத்துல பிறந்துட்டேன், அதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த பிறவில நீ என்ன பண்ண, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன பண்ணும்? ஒரு செடி மரமாவது, மரமாய் பூ காய்ச்சி காய் காய்ச்சி கனி கொடுக்குது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கணும். அப்போ இப்ப 10 நாள் முன்ன பண்ண புண்ணியத்துக்கு நாம இப்ப அறுவடை பண்றோம். அந்த அறுவடை தொடரணுமானா அதே புத்தியில நம்ம செயல்பட்டாதான், நாம எதிர்காலம் பகவான் கிட்ட ஒப்படைச்சு நம்ம செயல்பட்டாதான் நமக்கு புண்ணியம் அடைய முடியும் இல்லைங்களா? அப்ப அது போல நம்ம ஒரு புண்ணிய காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே எழுத்தாப்புல ஆப்போசிட்ல ஒரு பாவகாரியம் பண்ண நம்ம என்ன பாருங்க, ஒரு பாவம் தான் பண்ணுவோம். அந்த ஒரு பாவத்தை செஞ்சது இல்லாம 100 பாவத்தை எக்ஸ்ட்ரா செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த கனி மாதிரி ஏகப்பட்ட மரத்துல கனி கிடைக்குதுங்களா, அது மாதிரி ஏகப்பட்ட துன்பம் நம்ம வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இதுலயே பாருங்க, 2வது அத்தியாயத்துல 11ல இருந்து 30 வரைக்கும் படிச்சோம். என்ன படிச்சோம்? 11ல இருந்து 30 வரைக்கும் 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தை நல்லா அழகா படிச்சோம் இல்லைங்களா? ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வர்ணாச தர்மத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் 38ல இருந்து 53 வரைக்கும் படிச்சோம் போன அத்தியாயத்துல இல்லைங்களா? அப்ப அதுல என்ன வரும்? உன்னுடைய கடமையை மட்டும் செய்யறது மட்டும் நமக்கு அதிகாரம் உண்டு. இப்ப ஆஞ்சநேய பெருமான் இருக்கார். அப்ப லங்கையில போய் என்ன பண்றாரு? ராவனுக்கு எதிர்த்தாப்புன்னுட்டு ராவனை வச்சு பேசும்போது பாத்தீங்கன்னா வாழ தீய வச்சுட்டானுங்க. தீய வச்சா அவர் என்ன பண்ணாரு?
விட்டாரு, எல்லாத்தையும் போட்டு அந்த நகரத்தையும் நாசம் பண்ணிட்டாரு. ஆனா அவர் செஞ்ச செயல் தவறான செயல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் என்ன பண்றார், அவருடைய தர்மத்தை அவர் பண்ணார். அது பாவமே அல்ல, அவர் தர்மத்தை அவர் பண்ணாரு இல்லைங்களா? அது பாவமா? பாவமே கிடையாது. இது நம்ம போன அத்தியாயத்துல விரிவா படிச்சோம். இப்ப 3வது பதம் வரலாம். பகவான் இனி சொல்ல போறார், நிறைய விஷயங்கள் சொல்ல போறார். இது வந்து பார்ப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3வது பதம். हरे कृष्ण। लोकेस्मिन् द्विविधा निष्ठा पुरा प्रोक्ता मया नख ज्ञानयोगेन साङ्ख्यानां ज्ञानयोग-साङ्ख्यानां। हरे कृष्ण। சரி, ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னா, புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனா, இரு வகையான மனிதர்கள் தன்னுணர்வுக்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனையாலும் சிலர் பக்தி தொண்டாலும் தன்னுணர்வினை அடைய முயற்சிக்கின்றனர், முயல்கின்றனர். அதாவது 2 வகையான மனிதர்கள் அப்படின்றார். 2 வகையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஆன்மீகம், ஒருத்தர் வந்து பௌதீகம், 2 விதமா எடுத்துக்கலாம். இப்ப அகங்காரம், பொய் அகங்காரம் இருக்கு. அகங்காரம் பக்தி கொடுக்கும், பொய் அகங்காரம் பந்தப்படுத்தும், நம்ம தீமையான செயலை கொண்டு போய் விடும் பொய் அகங்காரம். அதே மாதிரி தர்மம் நம்மளை வந்து அது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை கொடுக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா தானம் நம்மளை பந்தப்படுத்தும், தானம் அது பந்தப்படுத்தும். அதே வந்து தர்மம் வந்து பந்தப்படுத்தாது நம்மளை. இது மாதிரி 2 விதமான செயல் எல்லாத்துலயுமே இருக்கு இல்லைங்களா? அப்ப இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, மனிதர்கள் தன் உணர்வுக்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கி தத்துவம் மூலியமாக, சாந்தித சிந்தனைகள், சிலர் பக்தி தொண்டாலும். சாங்கி தத்துவம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, இந்த உடல் கிடைச்சிருக்கு, இந்த உடலுக்கு தகுந்த மாதிரி பற்றற்ற தன்மையா செயல்படும் போது சாங்கி தத்துவம் இல்லைங்களா? இப்ப நான் குடும்பத்தோட இருக்கிறேன், ஆபீஸ் வேலை பார்த்துட்டு இருக்கேன், சம்பாதிக்கிறேன், குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன், பற்றற்ற தன்மையா நான் செயல்படுறேன். பற்றுன்னா என்ன தெரியுங்களா? பற்றற்ற தன்மையானா, இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு 50,000 வச்சு வாழ்க்கை வாழலாம், 15,000 வச்சும் குடும்பத்தை வாழ்க்கை வாழ முடியும், 5,000 வச்சு குடும்ப வாழ்க்கை வாழறதும் இருக்கிறாங்க, இதை 1,00,000 ரூபாய் வச்சு வாழ்க்கை வாழறதா இருக்காங்க, 10 லட்சம் சம்பாதிச்சோன்னா வாழ்க்கை வாழறதா இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் முரண்பாடு. அப்போ நமக்கு குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம் தான் சம்பாதிக்கணும். அப்போ நம்ம வீட்டுல பாத்ரூம்ல ஒரு ஏசி, சமையல் ரூம்ல ஒரு ஏசி, பெட்ரூம்ல ஒரு ஏசி, எல்லா இடத்துலயும் ஏசி வைக்கணும். அப்போ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும் இல்லைங்களா? அப்போ அது வாழ்க்கை கிடையாது. நமக்கு என்ன வாழ்க்கை வந்திருக்கும், என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சுருக்கிக்கணும். சுருக்கி நாமோ அதை நமக்கு செயல்பட ஆரம்பிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா சாங்கி தத்துவம். நமக்கு வந்து எவ்வளவு சுருக்கி நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கணுமோ அதான் ரொம்ப இது இல்லைங்களா? இது ஒரு கிரகஸ்தனா இருக்கும்போது அதுதான் பற்றற்ற தன்மையா அவன் செயல்படணும். இதே வந்து பக்தி தொண்டுன்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டுலையும் கிடைக்கும். பக்தி தொண்டு நீ பகவானுக்கு முழு நேரம் பகவானுக்கு, நான் ஆபீஸ் போறேன்பா, ஆபீஸ் போனாலும் சரி, கிருஷ்ணா நான் பைக் எடுத்து வண்டி ஓட்ட போறேன், நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கிருஷ்ணா, நான் போயின்னு இருக்கேன் கிருஷ்ணா, ஆபீஸ் போறேன் கிருஷ்ணா, இப்படியே நினைச்சுக்கிட்டே இருப்பான். இது பக்தி தொண்டு. இது முடியாது, கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அதை முயற்படுத்தி அதை முறைப்படுத்தி அது செயல்பட ஆரம்பிச்சாலும் ரொம்ப ஈஸியாயிடும். ஆனா கொஞ்சம் கடினமா தான் தெரியும். எப்ப பார்த்தாலும் பகவான் சொல்லிட்டே இருந்தேன்னா அப்ப ஆபீஸ் வேலை யாரு பாக்குறது, பிள்ளைகளை யாரு பாக்குறது, குடும்பத்தை யாரு பாக்குறது அப்படின்னு நமக்கே அந்த எண்ணம் வரும். ஆனா அதை முறைப்படுத்தி செயல்பட ஆட்டோமேட்டிக்கா பக்குவம் அடைய முடியும். அதை பத்தி இந்த அத்தியாயத்தில் ரொம்ப விளக்கம் விளக்குறாரு. அதாவது சாங்கி தத்துவத்து சிந்தனையாலும் பிறர் பக்தி தொண்டு தன்னுணர்வு அடைய முயல்கின்றனர். 2 விதமான செயல்பாடு, 2மே உத்தமமான காரியம்தான். ஆனா இதுல எப்படி நாம எவ்வளவு ஈஸியா எப்படி செயல்பட போறோம், எது கடினமான செயல் அப்படின்றத பகவான் ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம விளக்க போறார். அப்போ 2 விதமான சிந்தனை இருக்கு. அதாவது தத்துவம் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மனிதர் பாருங்க, சிந்திச்சுனே இருப்பாங்க. இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா. இது பௌதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுலயும் ஒரு நன்மை காரியம் இருக்கு நமக்கு. அது இப்போ ஒருத்தனை வந்து ஒரு ஆள்கிட்ட 1 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறோம், 10,000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், 5,000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், திருப்பி வரலன்னா நாம என்ன பண்ணுவோம்? திருப்பி வரலன்னா என்னப்பா பணம் கொடுத்தோம், ஏன்பா கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? கொடுக்கல அப்படின்னு. அது கொடுக்கலன்னு சொல்லும் போது நமக்கு வந்து நம்ம குணம் மாற ஆரம்பிச்சிச்சு. இப்ப நம்ம 5,000 ரூபாய் ஒரு ஆள் கடன் கொடுத்தோம், அந்த ஆள் திருப்பி தரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? 2 நாள் கேட்போம், 3 நாள் கேட்போம், 4ஆவது நாள் கோவப்படுவோம். நான் அதுக்கு மேல அதுக்கப்புறம் லீகல் ஆக்ஷன் எடுப்போம், ஏதாவது ஒன்று எடுப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் மாறுதுங்க.
ஆட்டோமேட்டிக்கா கவனம் வருது. பணம் கொடுத்தனால அது எதுக்கு கொடுத்தோம்? அவ ஏதோ செலவு கேட்கிற, ஏதோ ஒண்ணு கொடுத்தோம் இல்லைங்களா? அது கொடுத்தோம், அது தானம் மாதிரிதான் அது. ஆனா வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, உன் கையால யாருக்காவது நீ கடன் கொடுக்கிற, கடன் கொடுக்கவே கூடாது, அப்படி நீ கொடுக்கிறன்னா தானமா கொடுன்னு தான் சொல்றாரு பகவான். இல்லைன்னா கொடுக்காத, இல்லைன்னா கொடுக்காதன்ற, தானமா கொடு. அந்த காசு கொடுத்தீங்களா திரும்பி வராது, திரும்பி வரக்கூடாதுன்னு தான் கொடுக்கணும் தானம். அதுதான் தானமா கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 வேணும்பா, எப்பா சரிப்பா நீ எப்ப கொடுக்குற கொடு, இந்தா உனக்கு நான் கொடுக்குறேன், இது என்னுடைய கடமை, நீ கேட்ட நான் கொடுக்குறேன், அவ்வளவுதான், இது தானமா கொடுக்குறேன், நீ கொடுக்கறத கொடு, உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லி அது எண்ணத்துல நீங்க வச்சுக்கிட்டு பகவானுக்கு ஹரிபக்தியோட சொல்லி அவர்கிட்ட கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா உத்தமமான செயல் அது. ஏன்னா 10,000 கொடுத்த பிறகு 5,000 கொடுத்த பிறகு அவனை திருப்பி கேட்பீங்கன்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? உங்க குணம் மாறும், ஆட்டோமேட்டிக்கா குணம் மாறும், அவருடைய குணமும் மாறிடும். அவர் இயலாமையில இருக்கலாம், பணம் கொடுத்து இயலாமையே போகலாம், அவர் பணம் கொடுக்க ஜிக்ஜாகவும் பண்ணலாம், ஏதோ தப்பு பண்றாரு, நல்லது பண்றாரு, ஏதோ செய்யறாரு அவர் குணத்துல, ஆனா உங்க குணம் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். இது எல்லாமே பௌதிகம் இல்லைங்களா? அப்ப தானம் கொடுக்கும்போது என்ன சொல்ற, பணத்தை கொடுக்கும்போது என்ன சொல்ற, கடனா கொடுக்காம அவனுக்கு தானமா கொடுத்துரு, இந்த பணம் நமக்கு வராது, நமக்கு வராது இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்ப நம்ம கேட்க போறது கிடையாது. நம்ம ஏதோ போன்ல பேசும்போது வேற விஷயம் பேசும்போது சரி, நேர்ல பார்க்கும்போது ஒரு விஷயம் பேசும்போது சரி, அவர் வந்து நாம அந்த இடத்துல பேச மாட்டோம், இருந்தாலும் அவருக்கு உறுத்தல் இருக்கும், நம்ம அவருக்கு கை நீட்டி கடன் வாங்கியிருக்கோம், இருந்தாலும் அவர் வந்து கேட்கவே மாட்டேன்றாரு அப்படின்னு. ஒரு நல்ல குணமா இருந்தாருன்னா அவரே கொடுத்துருவார். நீங்க கேட்க போனீங்கன்னா பிரச்சனை தான் வரும், யாரா இருந்தாலுமே பிரச்சனை வரும். அதோட இந்த பணம் இல்ல, இது நான் கொடுக்க வேண்டிய கடமை, கொடுத்துட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு கொடுத்துருவோம் இல்லைங்களா? இது எங்கிருந்து வரும்? வேதங்கள் மூலியமா வரும். குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் மூலமா அந்த 2 விதமான ஞானத்தையும் இவங்க தான் கொடுக்குறாங்க. 2 விதமான ஞானத்தை கொடுக்குறாங்க. இப்ப பாத்தீங்க, இவரு அறிவால இவர் என்ன பண்றாரு, ஒரு வித்தியாசமா இப்போ ஒரு மொபைல் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு மொபைல் கண்டுபிடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருங்கல் மாதிரி இருக்கும், இவ்வளவு பெருசா இருக்கும், பெருசா இருக்கும் மொபைல், அது அந்த மாதிரி இருக்கும். ஆனா அதே மொபைல் இப்ப யூஸ் பண்ண முடியுமா? இல்லைங்களா? இப்ப விஞ்ஞானம் மாறி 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 பெறுவோம். இது வந்து பௌதீகம். இப்போ முன்னாடி கண்டுபிடிச்சதை இப்ப யூஸ் பண்ண முடியாது, இன்னைக்கு கண்டுபிடிச்சதை ஒரு 10 வருஷம் பொறுத்து யூஸ் பண்ண முடியாது, ஒரு 4 வருஷம் பொறுத்து, அப்ப வேற ஒரு டெக்னாலஜியை போயிட்டு இருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மைண்டு. ஆனா அதே வந்து குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் கொடுக்கிற வேதங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எக்காலத்துக்கும் நமக்கு வந்து பொருந்தும். இந்த கலியுகம் 4,32,000 வருஷம் இந்த கலியுகம் இல்லைங்களா? அது வரைக்குமே இந்த வேதம் வந்து இந்த லோகம் மட்டும் கிடையாது, இந்த யுகம் மட்டும் கிடையாது. நீ சத்தியுகத்துல போனாலும் சரி, திராத யுகத்துல போனாலும் சரி, துராத யுகத்துல போனாலும் சரி, கலியுகத்துல வந்தாலும் சரி, எந்த யுகத்துல போனாலும் இதே வேதம் தான், இதுல மாற்றமே கிடையாது. ஆனா நம்ம மனசு, நம்மளுடைய பௌதிகமான செயல்பாடு செகண்ட் மாறிக்கிட்டே போகும். நம்ம வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, டேய் இது குல பெருமைடா, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணண்டா, இந்த மாதிரிதான் நீ செய்யணும்டா, இந்த மாதிரிதான் பண்ணடான்னு சொல்லுவாங்க. கரெக்ட், இல்லைன்னு சொல்லல, அது பெரியவங்க சொல்றது சொல்லதான் செய்வாங்க, செய்யணும் அது. ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டது அதை செய்யறதுதான் உத்தமமான செயல், அதி உத்தமமான செயல். ஏன்னா அப்பாவோ அம்மாவோ பாட்டனாரோ முப்பாட்டனாரோ இப்பாட்டனாரோ அதுக்கு முன்னாடி பாட்டனாரோ ஏதோ தவறு செஞ்சிருப்பான், எல்லாமே மனிதர் தானே, தவறு செய்ய இயல்பு தான் அது. அதை நம்ம கூடுத்தனமா நாம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம செஞ்ச செயல் முக்தி அடைஞ்சுதா இல்லையான்னு வேதத்துல பார்க்கணும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்களா, அது யார் சொல்லுவா? நமக்கு குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் சொல்றதான் நம்ம கேட்கணும். அதை 2 வகையான மனிதர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா பார்க்கலாம். அப்போ மதமும் தத்துவ ஞானம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை அப்படின்றார். இப்ப மதமும் சரி தத்துவ ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைதான். அப்போ தத்துவமற்ற மதம் வேறு, மனம் எழுச்சிய தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப சாங்கி தத்துவம் சொல்லும் போதே நிறைய விஷயங்கள், இப்ப வந்து ஒரு ஆளுக்கு நம்ம இப்ப கடன் கொடுக்க சொன்னோம் பாத்தீங்களா, இப்ப கடன் கொடுக்கறதுல வந்து முரண்பாடு இருக்கு பாருங்க. இப்ப கடன் கொடுத்தோன்னா நம்ம கேட்கணும், அதே நம்ம தானமா கொடுத்துட்டோம்னா அது கேட்க போறதே கிடையாது. ஆனா நீங்க கடன் கொடுத்தா வட்டி கொடுப்பானா, இல்ல நம்ம கேட்கறது கொடுப்பானா அப்படின்னு நினைக்கும் போது அப்போ உங்க மனம் மாறிடுச்சு. இப்ப பணம் இருக்குன்னா தான் அதுமே கொடுக்குறீங்க இல்லைங்களா? அதே நீங்க தானமா கொடுத்துட்டீங்கன்னா இது யாருடைய பணம்? என் பணம் இல்ல, இது என்னுடைய பணம் இல்ல, இது பகவான் கொடுத்த பணம். நான் பகவான் என்ன இந்த கடமையை செய்ய சொன்னார், இது உழைச்சேன், இது கிடைச்சது, இது பகவானுடைய பணம். நீ கேட்கிற பகவான் அருளால நான் கொடுக்குறேன், நீ திருப்பி தரதோ திருப்பி தராத போறதோ அது உன்னுடைய செயல், உன்னுடைய கர்மா நினைச்சு நீ கொடுத்து பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் வந்து சேரும் இல்லைங்களா? இது வந்து தத்துவம் மூலியமா நம்ம சொல்றது, ஆன்மீக மூலியமா சொல்றது, 2 வகையா இருக்கு நமக்கு. அப்போ தத்துவம் மற்றும் மதம் வெறும் மன எழுச்சி,
இல்லைங்களா? அது அத மதமாற்ற தத்துவம் வெறும் மன கற்பனையாகும் சொல்லப்படுது. இப்போ மதமாற்ற தத்துவம், இப்ப நிறைய பேர் வந்து மதமாற்ற தத்துவம் சொல்றாங்க. இந்த பகவத்கீதை படிங்க, படிச்சீங்கன்னா என்ன? நம்ம பகவத்கீதை என்ன சொல்றது? பகவத்கீதை என்ன சொல்றோம்? நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துது. நம்மள உளவியல், வாழ்வியல், சமுதாயியல் எல்லாமே இதுல சொல்லி கொடுக்குது பகவத்கீதை. நீ எந்த மதத்துல இருந்துக்கோ, எந்த மதத்துல செயல்படி, ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீதையை படி உள்வாங்கிட்டு எந்த குளமும் பண்ணல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரி சொல்லுவார் அடிக்கடிக்கு. நீ இப்போ நான் போயிருக்கும்போது மேங்களூர்ல போகும்போது என்ன சொன்னாரு, எங்க கோயிலுக்கு போனியா, என்ன கோயிலுக்கு போனேன் அப்படின்னு கேட்பாரு. நான் இது மாதிரி சென்னையில இருந்த கிறிஸ்டின் கோயிலுக்கு போனியா, சர்ச்சுக்கு போனியா, மசூதி போனியா, போற வழியில பாத்தியா போனியான்னு. ஏன்னா ஒரு வாட்டி என்ன சென்னை இஸ்கானுக்கு இருந்துச்சு, அங்க இருந்து வந்தார். சென்னை இஸ்கான்ல ஒரு மீட்டிங்காக வந்தார் பிரபுஜி. அப்போ வரும்போது நான் தான் ஏர்போர்ட்ல இருந்து கூட்டும் போறேன். போகும்போது சாந்த சர்ச்சை வழியா கூட்டும் போனேன். சர்ச்சை வழியா கூட்டும் போகும்போது பாத்தீங்கன்னா அந்த சர்ச்சை பார்த்து கேட்கிறாரு பிரபுஜி. அவர் மேங்களூர்ல இருக்கிறவர், ஆக்சுவலா கான்பூர்ல இருந்தவர், இப்ப மேங்களூர் இஸ்கான்ல ஒரு பிரசிடண்டா இருக்காரு. அப்போ அவர் கூட்டும் போது இந்த சர்ச்சு ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னாரு. ஆமா, இது வந்து ரொம்ப புனிதமானது, ரொம்ப வருஷங்களா இருக்கு சாந்தம் சர்ச்சு அப்படின்னு. அப்படியா அப்படின்னு. சர்ச்சுல போயிருக்கீங்களா அப்படின்னாரு. சின்ன போதில போயிருக்கேன், இப்போ நான் போனது இல்லை அப்படின்னு. ஏன் அப்படின்னாரு. இல்ல நாம இதுலயே கரெக்டா இருக்கும், அது இல்லாம நமக்கு முழுமுற் கடவுளுக்கு பகவான் கிருஷ்ணர் தானே அப்படின்னு சொன்ன உடனே அவர் முகத்தை மாத்தி உடனே சத்தம் போடல. அவரு தாழ்மையா முகத்தை மாத்திக்கிட்டு சொன்னாரு என்கிட்ட. அப்படி கிடையாது, இயேசுபிரான் நீ அங்க போய் சிலுவையில இயேசுபிரான் அரைஞ்சு வச்சிருக்காங்க, சிலுவையில அரைச்சு வச்சிருக்காங்க. நீ அவர் கிருஷ்ணனா பாரு, நீ ஏன் இயேசுபிரானா பாக்குற, கிருஷ்ணனா பாரு. எல்லாருக்குள்ளயும் நான் இருக்கேன்னு பகவான் சொல்றாரு. அப்போ வந்து அவங்க வந்து மதத்தாலையும் வேற ஒரு மார்க்கத்தாலையும் மாறி இருக்காங்க தவிர அவங்களும் மனுஷன்தான். அது நான் படைக்கப்பட்டவங்க தான். ஏதோ ஒண்ணு அவங்க இதை செயல்படுறாங்க. ஆனா அங்க போயிட்டு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லு, போய் சொல்லு. அது தப்பு இல்லை. எல்லா இடத்துக்கும் போ, எல்லாரும் எல்லா ஜீவராசிக்குள்ள நான் இருக்கேன்றார். அவங்க மார்க்கத்துல மாறி இருக்காங்களே தவிர எல்லாமே நான் என்னால படைக்கப்பட்டவங்க பகவான் சொல்றாரு. அப்போ நீ அப்படி செயல்படுற, அப்ப நீ உன்னுடைய இதுல மாற்றம் இருக்கு இல்லையா, உன்னுடைய புத்தியில மாற்றம் இருக்கு இல்லையா, உன்னுடைய எண்ணத்துல மாற்றம் இருக்கு இல்லையா, உன் செயல்ல மாற்றம் இல்லையான்றார் நம்ம ஆச்சாரி சொல்றாரு. அப்போ நமக்கு எல்லா மதமும் ஒண்ணுன்ற ஸ்தானத்துல நம்ம செயல்படணும். அவன் ஏதாவது செயல்பட்டு அவன் போறான், ஆனா நீ ஒழுக்கமா நீ இருன்ற. அப்போ மதமாற்ற தத்துவம் வெறும் மனக்கற்பனையேன்ற. இதுதான் நம்மளோட பகவத்கீதை ரொம்ப அழகா சொல்லுது. நம்முடைய வாழ்வியல், நம்முடைய உளவியல், நம்முடைய எல்லா செயல்பாடும் நம்ம பகவத்கீதை கொடுக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே ந ச சந்நியஸ்நாத்யேவ சித்திம் சமகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடம் என்ன சொல்லுது பாருங்க, செயலிலிருந்து விலகி கொள்வதால் விளைவிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவில் துறவில் மட்டுமே பக்குவம் அடைதல் என்பதும் இயலாதாகுன்றார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார் பாருங்க இந்த பதம். என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம ஒரு செயல் பண்றோம், அந்த செயல்ல இருந்து விலகக்கூடாது. இப்போ வந்து அர்ஜுனன் என்ன பண்றான், அவனுடைய சத்திரிய செயலை அவன் செஞ்சே ஆகணும். நான் செய்ய மாட்டேன்னு காண்டிவத்துக்கு தேர்ல உட்காந்துட்டா அது எப்படி இருக்கும் பாருங்க. அது விடுதலைக்கான காரணமா? அது விடுதலை அடையவே முடியாது. அவன் கர்மத்தை அவன் செய்யவே இல்லை, அவனுடைய செயல் அவன் செய்யவே இல்லை. கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய பத்திட்டு குழந்தைய நான் காப்பாற்ற முடியாது, இப்போ ஒய்ஃபை விட்டுட்டு அவன் பாட்டு போய் சன்னியாசியை போனா அது செயலா? அது செயலே கிடையாது, அது உத்தமமான செயலே கிடையாதுன்ற. அப்ப செயல்களை விலகிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவம் அடையும் என்பது இயலாத காரியம்ன்றார். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, துறவால் மட்டுமே பக்குவம் அடைதல் என்பது இயலாதுன்றார். அப்போ துறவரும் போறன்னு நினைச்சிட்டு போனா கூட அதிலையும் மித்தியாசாரா மாதிரி இருக்கக்கூடாது, போலி மனிதர் மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப நிறைய பேர், இப்ப நான் கூட போல கண்டி மாலை போட்டிருக்கேன், சிகா விட்டுருக்கேன், திலகம் விட்டுருக்கேன், ஒரு பிராமண ஸ்டைல நான் இருக்கிறேன். இருந்தாலும் சரி நான் கரெக்டா இருக்கேனா, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஒரு பிராமண செயல்பாடு நான் பண்றேன்னா, நான் எல்லா குலத்தையும் பிராமண குலத்தை இருந்துகிட்டு உள்ளுக்குள்ள தப்பா சத்திய இது ரொம்ப சண்டால புத்தியில நான் போனேன்னா அப்ப அது பலனே கிடையாது இல்லைங்களா, அது துறவே கிடையாது. அந்த இதே தப்பு தானே இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து மித்தியாசாரம், போலி மனிதர்கள் அப்படிப்பட்ட பண்ணீங்கன்னா அது பாவத்தோட பெரும்பாவம் சொல்றாரு. ஒரு பிராமண கோலத்துல இருந்துகிட்டு அந்த குளத்துல சாஸ்திர பிரகாரம் சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணலன்னா அது பெரிய அபராதம்ன்ற இல்லைங்களா? அப்ப துறவால் மட்டும் பக்குவம் என்பது இயலாத காரியம் என்றார். அப்போ செயல் விளைவு நம்ம செய்யற செயல். இப்போ ஒரு ஷூ கட்டுறாரு, சாக்ஸ் வந்து அவுந்துச்சு,
இப்ப நம்ம திருப்பி அதை செய்யாம நம்ம பாட்டு நடந்து போயிட்டு நம்ம தடிக்கு நம்ம தான் விழ போறோம், தடிக்கு நம்ம தான் விழுந்துட போறோம் இல்லைங்களா? அது பிரச்சனை நமக்கு தானே இல்லைங்களா? அதே அந்த சாக்ஸை அந்த அந்த கயிறை கவலம் கட்டிட்டு போனா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம செயல் பண்ணணும். விளைவு நினைச்சு நம்ம செயல்பட்டோம்னா நமக்கு பிரச்சனை. விளைவை பத்தி எதிர்பார்க்க கூடாது. நம்முடைய செயல் வரும் முன்னே நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அப்போ நம்ம செய்யற செயல் எப்படிப்பட்ட இருக்கணும்? ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டு நம்ம செயலை செய்யணும். எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செய்யணும். 2:47 படிச்ச மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செயலை செய்யணும். விளைவை பத்தி நம்ம கவலையப்படக்கூடாது. விளைவு வரும், நல்லதும் வரும் கெட்டதும் வரும். ஆனா அதை எதிர்பார்க்க கூடாது. உன் செயலை கரெக்டா நாம செய்யணுன்றார். உன் கர்மத்தை நீ கரெக்டா பண்ணுன்ற. அது பாவமோ புண்ணியமோ, பாவத்தை செய்ய மாட்டோம். பகவத்கீதை படிக்கிறோம், பாவம் செய்ய மாட்டாங்க. சில பேர் தெரியாம செய்வாங்க, அதை பத்தி கவலைப்படவே வேணாம் இல்லைங்களா? அப்போ பக்குவமற்ற துறவினால் எந்த பலனுமே இல்லை. இப்போ ஒருத்தன் நல்லா ஒரு பிராமண கோட்ல இருந்துகிட்டு நான் தவறான வழியில போனான்னா அது வேஸ்ட் தான். நீ என்ன வேதம் படிச்சாலும் புண்ணியம் கிடையாது, என்ன சாஸ்திரம் படிச்சாலும் புண்ணியம் கிடையாது. அது என்னுடைய தர்மம் நினைச்சு செயல்படும் போது அவன் 100% செய்ய மாட்டான். இருந்தாலும் இப்ப இது கலியுகம், இது பாசாங்கத்தனமான லோகம். இது இந்த டைம், இந்த கலியுகத்துல எல்லாமே பாசாங்க பண்ணுவாங்க. பிள்ளைய பார்த்தா அப்பாவை பார்த்தா பிள்ளை பாசாங்க பண்ணும், கணவனை பார்த்து மனைவி பாசாங்க பண்ணும், மனைவியை பார்த்து கணவன் பாசாங்க பண்ணுவாரு. எல்லாமே மாறி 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 குழுல பண்ணுவாங்க. பாசாங்கத்தனமான லோகம் தான் இது இல்லைங்களா? யாருமே அதி உத்தமும் கிடையாது. நம்ம எல்லாமே சிறைச்சாலையில இருக்காம தான் தப்பு பண்ணதும் கிடக்குறோம் நம்ம. அப்போ நாம பக்குவம் அடையணும். பக்குவம் அடைஞ்சிட்ட பிறகு திரும்பவும் நம்ம அந்த செயல போகக்கூடாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல? அப்ப விதிக்கப்பட்ட கடமைகளின் நோக்கம் ஒரு இதயத்தை தூய்மைப்படுத்துவதே ஆகும். அப்ப இதயத்தை தூய்மைப்படுத்தினது ஹரிபக்தி தான். பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லி பகவானுக்கு கீர்த்தனை பண்ணி நம்ம ஹரிபக்தியோட நடக்கணும் இல்லைங்களா? நடக்க ஆரம்பிச்சிடணும். இப்ப விதிக்கப்பட்ட கடமையை பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டும். இப்ப எடுத்தவொடனே நம்ம டக்குன்னு 1 வருஷத்துல நம்ம தீட்சை வாங்கிக்கிறோம், 1 வருஷத்துல நம்ம ஒரு பெரிய இதா ஆயிடணும் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அது பக்குவமே கிடையாது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, தவழுது, நடக்குது, ஓடுது, அதுக்கப்புறமா தான் கிரகஸ்தன் ஆகிறோம், அதுக்கப்புறம் முதியோர் ஆகிறோம், அப்புறமா தான் முக்தி இல்லைங்களா? எடுத்தவொடனே நடக்க முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தி அப்படிதான். நம்ம எடுத்த உடனே நம்ம ஒரு பெரிய ஆளாகுங்க, படிப்படியா படிப்படியா படிப்படியா. இது 80 வயசு ஆனாலும் சரி, 70 வயசு ஆனாலும் சரி, 50 வயசு ஆனாலும் சரி, அந்தந்த வயசு பக்குவமா வர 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 பக்தி கொடுத்துக்கிட்டே வந்தாதான் படிப்படியா மேல வர முடியும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா பகவான் இந்த ஸ்லோகம் சொல்றார். இப்போ அடுத்த 5வது பதம் மாத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। न हि कश्चित् क्षणम् अपि जातु तिष्ठत्य कर्मकृत् कार्यते हयवक्षः कर्म सर्वः प्रकृतिजैर्गुणैः। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சு. இங்க என்ன சொல்றாருன்னா, பௌதிக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தற்பொழுது உள்ள, அதாவது தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பதும் எவருக்குமே சாத்தியமில்லை. அப்ப பௌதீக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல. இப்ப பௌதிக இயற்கைன்னு சொல்லும் போது நீங்க முதல் லெவல்ல படிச்சிருப்பீங்க. பௌதிக இயற்கைன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். 1 இது குணம். 13 நம்ம என்ன படிச்சோம் பாருங்க. ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் 13 அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல என்ன சொல்றாரு? 24 மூலக்கூறுகள் சொல்றாரு. 24 மூலக்கூறுகளும் பௌதிகம் தான். அந்த பௌதிகத்தை பகவானுக்கு மையப்படுத்தணும். கர்ம இயந்திரம், ஞானேந்திரங்களும் சரி, இந்த புலன்களும் சரி, இது எல்லாத்தையுமே பஞ்சபூதங்களான உடலாலும் சரி, இது அப்படியே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும். நான் உடல் அல்ல. ஆனா இந்த உடல் இந்த பௌதிகத்துக்கு தான் ஆசைப்படும். சுகமா இருக்கணும், காற்று வரலையா ஒண்ணு விண்டோலாம் திறந்து வைக்கணும், ஏசி போடணும், இது மாதிரி சுகமா பெட்ல படுக்கணும், ஏசிலே போனோம், ஏசிலேயே வரணும், வெளியே போனோம், சுத்தணும், அப்படி இப்படி ஏதாவது உடல் சுகத்துல ஆடம்பரம். அது எல்லாமே இயற்கை. இதெல்லாம் குணங்கள் சார்ந்த செயல். இது இல்ல, அது பௌதிக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு சுதந்திரம் எதுவுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றன. அப்போ உன்னுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த வர்ணம் தீர்மானிக்குது. அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி உன் கடமையை தீர்மானிக்குது, உன் கட்டுப்பாடு தீர்மானிக்குது. இது எல்லாம் தெரியாம நாம என்ன பண்றோம்? பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றதுல இந்த வர்ணத்தை நமக்கு ஃபாலோ பண்றது கிடையாது, சாஸ்திரத்துல ஃபாலோ பண்றது கிடையாது இல்லைங்களா?
அப்போ மனம் போனோ போக்குல நம்ம போனோம். ஆனா அதுக்கும் பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். அதான் இம்பார்ட்டன்ட். அவர் பகவான் சொல்றாரு இல்லையா, ஒண்ணு ஆன்மீகத்துக்கு போ, இல்ல பௌதிகத்துக்கு போ. ஆன்மீகத்துல போனா என்ன வந்து ஏன் பூலோகத்து இது பகவான் லோகத்துக்கு போயிடுவோம் இல்லைங்களா, நம்ம பகவான் லோகத்துக்கு போய் வைகுந்தம் போயிடுவோம். இல்லையே பக்தி, நீ பக்தி கொடுக்காம நீ வெறும்னா வந்து பௌதிகத்திலே செயல்படுறியா, குணங்கள் மூலியமா செயல்படுறியா, திரும்ப திரும்ப இதே சம்சார கடல் தான். பிறப்பு இறப்பு முதுமை. சங்கராச்சாரியார் நம்ம சங்கர அடிகாரர் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப இங்கதான் திரும்ப திரும்ப நம்ம இங்கதான் பிறந்து கிடக்கணும் இல்லைங்களா. அது பௌதீகம். அப்ப பௌதிகம் முக்கியமா, நம்ம வைகுந்தம் போறது முக்கியமா? வைகுந்தம் போறதுதான். ஆனா சுதந்திரம் பகவான் கொடுத்திருக்கிறார். ரெண்டுத்துல எது ஒன்னா போய்க்கோன்ற. அப்போ சுதந்திரம் எதுவுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகிறது. எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்குமே சாத்தியம் இல்லை. ஆனா ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டு தான் இருப்பான். ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டு தான் இருப்பான். ஏன்னா ஆத்மா இல்லையா, இந்த உடல் சார்ந்த செயல் இல்லையா, இந்த பௌதிகமான செயல் செய்யலையா, ஏதாவது ஒரு காரணம் செயல் செஞ்சிருப்பான். ஆத்மா எப்பொழுதுமே இயங்கி கொண்டுதான் இருப்பதாகும். ஆனா என்னடா அது 2வது அத்தியாயத்துல ஆத்மா எதுவுமே செய்யாது, கம்முன்னு இருக்கும், உடல் தான் செய்யுது, மனம் தான் செய்யுது, புத்தி தான் செய்யுது, புலங்கள் தான் செய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து ஆத்மா இயங்கி கொண்டிருக்குன்னா, ஏன்னா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டே இருக்கும் உள்ள இருந்துகிட்டு. நாம எல்லாம் சொல்லுவோம், நான் மனசாட்சியோட செய்யறேன், நான் மனசாட்சியோட. மனசு சொல்லே சொல்லாது, அது குரங்கு, அது மங்கி, அங்கங்க தாவின்னு ஓடிட்டே இருக்கோம். ஆத்மா தான் துடிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆத்மா நினைக்காம மனசும் சொல்லுகிறோம், நான் மனசாட்சியோட செய்யறேன்னா. மனசாட்சி எப்பவுமே ஒரு நிலையா இருக்கா, ஒரு செகண்ட் கூட ஒரு இடத்துல உட்காராது, மங்கி மாதிரி ஒரு இடத்துல உட்காராது, ஓடிக்கிட்டே இருக்கும் அது பாட்டு. ஆத்மா தான் ஒரு இடத்துல சொல்லிட்டே இருக்கும். ஆத்மா உணராதவன் தான் அதுமாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆத்மாவை எப்பவுமே என்ன சொல்லணும், ஹரிபக்தி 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 ஹரிபக்தின்னு, உன் கடமையை செய், உன் கடமையை செய், உன் கடமையை செய்யணும். அது உணர வரைக்கும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கும். அது இயங்கிட்டு தான் இருக்கும், உள்ளுக்குள்ளேயே சொல்லிட்டு தான் இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம மேன்மை அடைஞ்சிருவோம் இல்லைங்களா. அதை கண்டுபிடிக்கிற செயல் என்ன, அதோட சாவி எங்க இருக்கு, இங்கதான் இருக்கு. இந்த கீதை மூலியமாக, உபநேசங்கள் மூலியமாக, நம்ம ஆச்சாரிகள் மூலியமாக, நம்ம தாய் தந்தர் மூலியமா தான் நமக்கு கீ கொடுக்குறாங்க. அந்த கீ எதுன்னா ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், வேதம் இல்லைங்களா. அப்போ இயக்கம் செயல்படுவதால் குணங்களை அடிப்படையில் நகர்கிறது. இப்ப இது வரைக்கும் ஆத்மாவை பார்த்துட்டோம். இப்ப இந்த குணங்கள் பாருங்க. இந்த 3 தாயார் இருக்காங்க. இந்த 3 தாயாருமே யாருன்னா துர்கா தாயார் தான், துர்கா தான். இவங்க 3 பேருமே பத்ரகாளிகள். பார்வதி தாயார் இல்லைங்களா. இவங்க 3 பேருமே நம்ம ஆட்டி படைக்கிறாங்க. சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம், பொம்மல ஆட்டம் மாதிரி ஆட்டிட்டு இருக்கிறாங்க நம்மள. ஆனா இந்த 3 பேரும் படைக்கப்பட்டது யாரு, பகவான் முழு கடவுளாக கிருஷ்ணர். அவர் தான் இதை படைக்க வச்சாரு மாயத்தால. இவங்க எல்லாம் மாயாதேவி, பகிரங்க சக்தி இவங்க. இந்த பகிரங்க சக்தி தான் நம்மளை ஆட்டி படைக்குது. ஏன், நாம உடலாலையும் மனதாலையும் புத்தியாலையும் செயல்படும் போது இந்த 3 மாதாவும் நம்மளை பூச்சி ஆட்டி எடுக்கிறோம். இப்படி ஆடிட்டே இருப்பாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறோம். நாம என்ன நினைக்கிறோம், ஒருத்தனை திட்டணும்னு நினைப்போம், திட்ட மாட்டோம், நம்ம நினைப்போம், அவ்வளவுதான். அதோட உங்க கதை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்துருவாங்க, யாரு, இந்த மாதாஜி வந்துருவாங்க. இந்த 3 மாயா 3 பத்திரகாளி உள்ள வந்துடும். உள்ள வந்துட்டு நீங்க ஒருத்தன் திட்டணும்னு நினைச்சீங்க தெரியுங்களா, இவங்க திட்ட வச்சிருவாங்க, அடிக்க வச்சிருவாங்க, கொல்ல வச்சிருவாங்க. அப்ப அதோட பலன் யாருக்கு, நாம சின்னதா நினைப்போம், அவ்வளவுதான். ஆனா செயல்படுறது இவங்க செயல்பட வச்சிருவாங்க. அதுதான் மாய, அதுதான் பகிரங்க சக்தி. இந்த சக்தியிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா ஹரிபக்தி தான். நம்ம நினைக்க கூட கூடாது, யாரையும் திட்டணும்னு நினைக்க கூடாது. திட்டணும்னு நினைச்சினாவே இந்த மாதாஜி உள்ள வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நம்மளை செயல்பட வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நாமளா திட்டணும், நாமளடா அடிச்சோம், நாமளடா பேசணும் அப்படின்னு பேசி கிடப்போம். ஆனா பகவான் சொல்ல, அந்த செயலுக்கு காரணம் நீ கிடையாது, அந்த செயலை நீயே காரணம் ஒருபோதும் என்னாதே என்றார். அது எல்லாமே மாயன்றார். நீ நினைச்சியே தவிர ஆனா செயல்படுத்தல யார் தெரியுமா, மாய. அந்த மாய செயல்படுத்த வச்சு தெரியுமா, நான் தான், நான் தான். அந்த மாயத்தை செயல்பட வச்சது நான் தான் அப்படின்றார். அப்ப எப்படி இருக்கணும் பாருங்க நம்ம, இல்லைங்களா. அப்ப நம்ம செயல்பாடு ரொம்ப அதி ஜாக்கிரதையா நம்ம செயல்படணும், அதி உத்தமமான செயல்பாடு பண்ணணும் இல்லைங்களா. அப்ப இந்த மாயத்தை கண்ட்ரோல் பண்றது பகவான் தான். ஆனா ஹரிபக்தியோட இந்த மாய நம்ம கிட்ட வரமாட்டால. இந்த சத்துவ குணம் வராது, ரசோ குணம் வராது, தமோ குணம் வராது, சண்டால புத்தியும் வராது, எந்த புத்தியும் வராது பகவானுக்கு ஹரிபக்தியோட கொடுக்கும்போது. அதுக்கப்புறம் அவர் நம்ம கையை பிடிச்சி ஈத்துன்னு போவார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பாருங்க, நான் தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்கிறேன், என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகத்துக்கு கொண்டு வருமா அல்லது பகவான் கிருஷ்ணர் அருகில் இட்டு செல்லுமா என்பதை என்னுடைய கேள்வி. யாரு, அர்ஜுனன் கேட்ட கேள்வி. நம்ம தொடர்ந்து செஞ்சுதான் இருக்கிறோம், என்ன செய்யறோன்றதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கோம்னா இது டவுட்டே கிடையாது.
இது டவுட்டே இல்லை. பகவானுக்கு ஹரிபக்தியோட செயல்பட்டா கண்டிப்பா நம்ம பகவான் தான் போகும். சரிங்களா? பகவான் அருவமா இருக்கிறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 12 அத்தியாயத்துல வந்து இது நம்ம பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் 12வது அத்தியாயத்துல அதுல வில்வமுகு தாகூர் ரொம்ப அழகா அவர் வில்வமுகு தாகூரை பத்தி சொல்லணும். அவ்வளவு பெரிய அவரும் ஒரு ஆச்சாரி. இப்ப நம்மளோட ராமானுஜ ஆச்சாரியா இருக்கார், நம்மளோட மத்துவாச்சாரி இருக்கிறார், சங்கராச்சாரியா இருக்கிறார், ஆதி சங்கராச்சாரியா இருக்கிறார். ஸோ அதே மாதிரி வந்து இவர் ஒரு சாமி. இவர் வந்து அது அதாவது என்ன சொல்றதுன்னா சனாத்த 4 விதமான சம்பிரதாயம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது கடைசிய சனத் சம்பிரதாயங்கள், அந்த சம்பிரதாயோட ஆச்சாரியர். ஸோ அவர் என்ன சொல்றாரு, அவருடைய லீலை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கு. 2 கண்ணும் தெரியாது, 2 கண்ணு அவரே குத்திக்கிட்டார். அவர் பாவத்தினால அவர் குத்திக்கிட்டு பகவானுக்கு ஹரிபக்தியோட செயல்படுறார். எப்படிப்பட்ட செயல் பாருங்க, கற்பனையிலேயே செய்வார், எல்லாமே கற்பனையிலேயே செய்வார், எதுவுமே இருக்காது. ஏன்னா அவர் என்ன செய்யறாருன்னா, எனக்கு அதெல்லாம் கிடையாதுங்க, நான் பகவானுடைய பக்தன், பகவானுக்கு நான் சேவகன், அவருடைய சேவகன், நான் செய்யறத சாப்பிடுவார், நான் செய்யறத அவர் எடுத்துப்பார், எல்லாமே எடுத்துப்பார். அந்த மனப்பக்குவத்தோடு அவர் செயல்படுறார். அங்க கல் இருக்காது, மணல் இருக்காது, அரிசி இருக்காது, பருப்பு இருக்காது, எண்ணெய் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா பகவான் என்ன பண்ணுவாரு, 2 கல்லை வச்சுட்டேன், 3 கல்லை வச்சுட்டேன், சட்டி பானையை வச்சுட்டேன், தண்ணியை ஊத்திட்டேன், தீ வச்சுட்டேன், அரிசியை போட்டேன், உலை வச்சுட்டேன், இந்த வச்சுட்டேன், அடுத்தது பொரியல், அந்த பொரியல், இப்படியே எல்லாமே எது செய்வாரு, கற்பனையிலேயே செய்வார். மன கற்பிலேயே செஞ்சு பகவானுக்கு அது ஊட்டுவார், எடுத்து கையில ஊட்டுவார். கையில ஒண்ணுமே இருக்காது, எடுத்து வாயில ஊட்டுவார். பகவானும் அதை வாங்கி சாப்பிடுவார். அது பகவான் வாயில போகும்போது பிரசாதமா போகுது. இதுதான் ஹரிபக்தி. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க, பகவான்கிட்ட டைரக்டா பேசலாம். அந்த பிரேம பக்தி இருந்தா கண்டிப்பா பகவான்கிட்ட பேச முடியும். இதே பகவத்கீதை ரொம்ப அழகா சொல்றது. பக்தி தொண்டுன்னா அப்படிதான் அது, இல்லைங்களா? சில பேர் சொல்லுவாங்க, என்ன அவன் தனிமை பேசினுக்கிறான். தனிமை பேசல, பகவான் தெரியும், நீங்க இருக்க பகவான்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதை நான் இதா சொல்றேன்னு நினைக்காதுங்க. இது வந்து அது நீங்க அனுபவப்படம் உங்களுக்கு வந்துடும். பகவான் நாமத்தை சொல்ல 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 உங்களுக்கு நீங்களே புரிய வந்துடும் உங்களுக்கு, இல்லைங்களா? அப்போ நாம தொடர்ந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கணும். இயங்க தான் அந்த விஞ்ஞானம் புரியும், பக்தியை புரியும். பகவான்னா யாருன்னு புரியும். நம்ம மனைவி கூட பகவான் இருக்கார், கணவனு கூட பகவான் இருக்கார், பிள்ளைகளுக்குள்ள இருக்கார், மகன் கூட இருக்கார், எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அப்பா அம்மா துரோகி நண்பன் எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அப்ப நீ எங்க போய் பகவானை தேடுறீங்க? இவங்க மூலியமா தான் பகவானை தேடணும். மனைவியை பகவானா பாருங்க, கணவனை பகவானா பாருங்க, பிள்ளைகளை பகவானா பாருங்க. அப்பதான் அங்கதான் ஹரிபக்தி உருவாகும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயத்தோட முடிப்போம், இந்த ஸ்லோகத்தோட. நாளைக்கு இந்த 6வது அத்தியாயம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, இவர் கேட்டா ஒரு தவி, இவர் ஒரு பிரம்மச்சாரி மாதிரி போயிருக்கிறார். கையில ஒரு சிகரெட்டு, கையில ஒரு கமண்டம், கையில ஒரு கண்டம், கையில அப்புறம் செல்போனு இதெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறார். கேட்டா ஒரு சன்னியாசி. இவர்தான் மித்யாசாரான்னு சொல்றது, போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நாளைக்கு படிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவச பஹ்னானாம் பாவனிய வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி.